ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜலதோஷம் மற்றும் இருமலுக்கான வீட்டு வைத்தியம். அதற்கு தேவையான பொருட்கள்: சீரகம், பனங்கல்கண்டு, கற்பூரவள்ளி, துளசி, வெற்றிலை, அதிமதுரம், சுக்கு, சித்திரத்தை, ஓமம், சதக்குப்பை, வால்மிளகு, கண்டந்திப்பிலி, கண்டங்கத்திரி, கொஞ்சம் மிளகுத்தூள். 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் போடணும். கற்பூரவள்ளி, துளசி, வெற்றிலை, கண்டங்கத்திரி, சுக்கு இது மாதிரி நல்லா இடித்து போடணும். அதிமதுரமும் இடித்து போடணும். பனங்கல்கண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மிளகுத்தூள் போட்டுக்கணும். நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். நல்லா கொதிக்கணும். இப்போ நம்மளோட ஹோம் ரெமெடி ரெடி ஆயிடுச்சு. இது ஜலதோஷ இருமலுக்கான ஒரு நல்ல வீட்டு வைத்தியம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப கீழ இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பை பை.